இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. இனிமே நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல. பாரமா இருந்த வரைக்கும் போதும். இனிமே உழைச்சு வாழன்ற முடிவுக்கு வந்துட்டு. சின்னத்தை பேசினதை வச்சு எப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? அவங்க பேசுனது மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தாலும் அந்த அளவுக்கு நான் நடந்துக்கிட்டதும் தப்பு தானே. வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தா எந்த வேலை வெட்டிக்கும் போகாம ஜாலியா சந்தோஷமா இருந்தா போதும்னு இவ்வளவு நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அது எவ்வளவு பெரிய தப்பு அசிங்கன்னு இப்பதான்ப்பா உணர்ந்தேன். இனிமே அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த வேலைக்கு வந்தேன். இனிமேலாச்சும் எனக்கு என் பொண்டாட்டிக்கு ஆக்குற செலவுக்காச்சும் நான் உழைக்கணும்ல. அது மட்டும் இல்லப்பா, இன்னும் கொஞ்ச நாள்ல எங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது. அதுக்காச்சும் நான் சம்பாரிச்சாகணும்ல சகல. இவ்வளவு நாள் பொறுப்பு இல்லாம இருந்துட்டேன். இனிமேலாச்சும் கொஞ்சமாவது பொறுப்பா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சகல. நீங்க காரணம் சொல்றதெல்லாம் ஓகேங்க. நீங்க வீட்டுல யார்கிட்ட சொல்லனா பரவாயில்ல, ரோகிணி கிட்டயாவது சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. சொல்லக்கூடாதுன்னா இல்ல சகல. வேலைக்கு போயிட்டு வந்து சொன்னா சந்தோஷப்படுவான்னு தான் சொல்லாம வந்துட்டேன். இப்ப என்ன உங்களுக்கு? நீங்க வேலை பண்ணி சம்பாதிக்கணும், அவ்வளவுதானே? நான் உங்களுக்கு பணம் தரேங்க, நீங்களே சொந்தமா ஒரு ஹோட்டல் ஆரம்பிங்க. வேணா சகல, அதெல்லாம் சரியா வராதியா. ஏங்க அப்படி சொல்றீங்க? ஹோட்டல்னு இல்லையா, ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்க போறேன்னு போய் அத்தை கிட்ட சொன்னாலே காசு கொடுத்துருவாங்க. ஆனா அவங்க கிட்ட வாங்கினா அதை விட அசிங்க என்னையா இருக்கு. நான் என் சொந்த காலிலே நிக்கணும்னு ஆசைப்படுறேன் சகல. நீ என் மேல இருக்கிற அக்கறையில தான் பணம் தரேன்னு சொல்ற. இருந்தாலும் அதை வாங்கிக்கிறதுக்கு என் மனசு இடம் கொடுக்கலையா. என்ன உங்க தம்பி மாதிரின்னு சொன்னீங்கல்ல, அப்ப நான் செய்யற உதவி மட்டும் ஏங்க வேண்டான்னு சொல்றீங்க? ஏ சகல, என்னப்பா சகல, எப்பா இப்படிலாம் பேசுனா என்னப்பா சொல்றது? எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலப்பா. சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. நான் அத்தைக்கிட்டயோ உங்ககிட்டயோ பணம் வாங்கி தொழில் பண்ணாலும் அதையும் சின்னத்தை அசிங்கமா தான் பேசுவாங்க. தப்பா எடுத்துக்காதப்பா. என்ன என் போக்கிலேயே விட்டுறேன். நான் அப்படியே தட்டு மாதிரி வந்துடுறேன்.